சென்னை மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்க போர்க்கால அடிப்படையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான தமிழக அரசு சிறப்பான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் அறிவித்தபடி வேலூர் மாவட்டம் காட்பாடி ஜோடார்பேட்டையிலிருந்து சென்னை மக்களுக்கு நாள் ஒன்றுக்கு 1 கோடி லிட்டர் குடிநீர் ரயில் மூலம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ரயில் பாதையில் அனைத்து சிக்னல்களும் சரி செய்யப்பட்டு எவ்வித தடையுமின்றி குடிநீர் கொண்டு வர ரயில் தனது பயணத்தை தொடங்கியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள மணிக்கட்டு பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன். இவரது மனைவியின் பெயர் புகழேந்தி. இவர்கள் அப்பகுதியில் தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி ஒன்றை நடத்தி வருகின்றனர். முருகேசன், புகழேந்தி தம்பதியினர் செல்லத்துறை என்பவரது வீட்டில் வாடகைக்கு வசித்து வருகின்றனர். இந்நிலையில் வீட்டின் உரிமையாளர் செல்லத்துறை முருகேசனிடம் 45 லட்சம் ரூபாய் வாங்கிவிட்டு தனது வீட்டை விற்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வீட்டின் பத்திரத்தையும் செல்லத்துறை வழங்கவில்லை. இந்நிலையில் செல்லத்துறை தனது வீட்டின் பெயரில் ஏற்கனவே வங்கியில் 45 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்ததும் அதனை திருப்பி அடைக்காமல் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. செல்லத்துறை வீட்டிற்கு வந்த வங்கி அதிகாரிகள் வீட்டை ஜப்தி செய்ய நடவடிக்கை மேற்கொண்டனர். அப்போது முருகேசன், புகழேந்தி தம்பதியினர் அதிர்ச்சியுற்று 45 லட்சம் ரூபாய் வீட்டின் உரிமையாளரிடம் கொடுத்ததாக கூறி வீட்டின் உள்கதவை தாழ்பால் போட்டுவிட்டு தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு இருவரையும் வெளியே கொண்டு வந்தனர். இதனையடுத்து காவல்துறை அவர்களிடம் நடந்தவற்றை கேட்டறிந்தனர். பின்னர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து வங்கி அதிகாரிகள் கால அவகாசம் கொடுத்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். வாடகை வீட்டில் வசித்து வந்த முருகேசன், புகழேந்தி தம்பதியினர் வீட்டின் உரிமையாளரிடம் பண வரவு செலவு தெரியாமல் 45 லட்சம் ரூபாய் கொடுத்து இழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வீட்டின் உரிமையாளர் செல்லத்துறையிடம் விசாரணையை மேற்கொள்ள காவல்துறையினர் தீவிர நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர்.